வணக்கம் நண்பர்களே. நான் வந்து கோபாலக்கண்ணன். நான் வந்து சேலம் மாவட்டம் வீரபாண்டி அரியானூர் கிராமத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக என்னோடய சின்ன கோட் ஃபார்ம் இது. கலை கோட் ஃபார்ம்ஸ்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பேஜஸ்லாம் இருக்குது. சம்திங் நம்மளோட அந்த சர்ச் என்ஜின்ஸ்லாம் கொஞ்சம் டேட்டாஸ் கிடைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இதில். ஸோ இப்போ எதுக்காகுதுன்னா, இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வீடியோ யூடியூப் சேனலில் போடுறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த ஆடு பார்த்திங்கன்னா இது சிரோகி ஆடு. இதுக்கு மேட்டானது பார்த்திங்கன்னா இந்த பீட்டல் கெடா. ஆக்சுவலாக 2 ஆப்ஷன் இருந்தது. முன்னாடி ஒரு சிரோகி கெடா பெருசாக வச்சுருந்தேன். அது வந்து மார்ச் செகண்ட் ஆஃபில் மேட் ஆச்சு. மார்ச் 3 ஃபஸ்ட் ஆஃபில் இந்த கிடா மேட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி டேட் படி இந்த கிடாய்க்கு தான் மேட் ஆகிருந்துருக்கணும். இது இன்றைக்கி எண்ட் ஆஃப் த டே டெலிவரி. இந்த சேம் டேட் இப்போ படுத்துருக்கு இல்லையா, இது ஒரு நாட்டு ஆடு. ஓகேங்களா, என்னுடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வயசு ஆகிடுச்சு. இந்த ஆடும் மேட் ஆகிருக்கு. ஸோ இது அநேகமாக இப்போ டெலிவரி இன்னும் ஒரு ½ அன் ஹவருக்குள்ளே டெலிவரி ஆகிடணும். ஸோ இந்த வீடியோவை தான் ஃபஸ்ட் அப்லோட் பண்ணோம் யூடியூப் சேனலில் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோஸ் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலுடைய நோக்கமே முதல்ல மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் வந்து வெரைட்டி ஆஃப் கோட்ஸ் வச்சுருக்கேன். என்னுடைய பர்பஸ் பார்த்திங்கன்னா மீட்டு தான். ஓகேங்களா, மெயின் 90% நான் மீட்டுக்கு தான் ஆடுகளை கொடுத்துட்ருக்கேன். எனக்கு எந்த ஒரு லாஸும் கிடையாது. எனக்கு ப்ராஃபிட்டபுளாக போயிட்டுருக்கு. என்னென்ன கோட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேல் மட்டும் பார்த்திங்கன்னா ப்ரௌன் பீட்டல் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபீமேல்ஸில் எல்லாமே கலந்து இருக்குது. சிரோகி இருக்குது. அதே மாதிரி இந்த குட்டிங்கெல்லாம் சோர்ஜத் குட்டிங்க ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது. அப்புறம் இது ஒரு சிரோகி ஒயிட் பேட்சோட ஒரு குட்டி எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் 4 months ஓல்டு இந்த குட்டிங்கெல்லாம். ஸோ விலையெல்லாம் கொஞ்சம் பின்னாடி நான் சொல்கிறேன் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த ஆடு பார்த்திங்கன்னா இது சிரோகி அண்ட் சோர்ஜத் மிக்ஸு. இதுதான் என்னோடய ஃபார்முக்கு நான் வாங்கின ஆடு. இதனுடைய வயசு இன்றைக்கி 10. முன்னாடி இருந்த பல்லெல்லாம் விழுந்துருச்சு. சரி, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். 3 குட்டிகள் வரைக்கும் போட்டுச்சு. 3 குட்டிகளுக்கும் அதனுடைய பாலே கரெக்டான அளவு. இதெல்லாம் என்னுடைய ஆடுகள் எல்லாமே கலந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிரோகி அண்ட் சோர்ஜத் போயர் எல்லாமே கலந்து தான் நான் வச்சுருக்கேன். ரீசன் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்பஸ் வந்து மீட் மட்டும்தான். நான் வந்து இதெல்லாம் வந்து 4 months ஓல்டு கிட்ஸ். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 4 months. இது வந்து 2 months. இந்த சிரோகி குட்டிங்க பார்த்திங்கன்னா 1 month ஓல்டு. அது ஒரு ஃபீமேல். சோர்ஜத்துலேயே கொஞ்சம் நல்ல லென்த்தியாக எனக்கு கிடச்சிருக்க ஒரு ப்ரீட் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இதனுடைய ஃபாதர் பார்த்திங்கன்னா 100 kg வெயிட் இருந்தார் 1 yearல். நல்ல லென்த்தி ப்ரீடு. என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நான் மீட்டு தான் என்னோடய ரீசன். என்னோடய ஆடுங்கள்லேருந்து பிறக்கிற குட்டிங்களை நான் மீட்டுக்கு தான் கொடுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு கிடா குட்டி 2.5 months ஓல்டு. இது நான் வந்து கேஸ்ட்ராக்ஷன் பண்ணிவிட்டேன். அதாவது காய அடிச்சாச்சு 2 நாள் முன்னாடி. ரீசன் எனக்கு நல்ல வெயிட் கெயின் கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவோம். நம்ம யூடியூப் சேனலுடைய முதல் நோக்கம் ஒரு ஆட்டு பண்ணை எதற்காக தொடங்குகிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கணும். ஏன்னா நான் இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மூடப்பட்ட ஆட்டு பண்ணைகளை நான் போய் பார்த்துருக்கேன். சரிங்களா, மூடப்பட்ட ஆட்டு பண்ணைகளை நான் போய் பார்த்துருக்கேன். எதனால் மூடினாங்க அப்படிங்கிற ரீசனும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை தொடங்குறீங்கன்னா நான் சொல்கிற அட்வைஸ், போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்க ஆட்டு பண்ணைகளை முதல்ல பாருங்கள், எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. குறைஞ்சது ஒரு 10 பண்ணைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கிறது, அங்கே என்ன ப்ரீட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அது என்ன பர்பஸுக்கு அதை சேல் பண்ணுறாங்கிறது. செகண்ட் ஆப்ஷன், ஃபெயிலியரான பண்ணைங்க க்ளோஸ் பண்ணுற பண்ணைங்களில் குறைஞ்சது ஒரு 20 பண்ணையை விசிட் பண்ணுங்கள். எதனால் அவங்க லாஸ் ஆனாங்க, எப்படி அவங்களுக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, இதை வந்து நான் செஞ்சேன். நான் என்னுடைய ஆட்டுப்பண்ணையை தொடங்குறதுக்கு முன்னாடி நான் செஞ்சேன். ஓகேங்களா, அதனால் என்னால் ஓரளவுக்கு ரீசனபுளாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க முடிஞ்சது. ஸோ இந்த ஆடு இப்போ டெலிவரிக்கு தயாராக இருக்குது. பிட்வீனில் அதையும் நம்ம கேப்சர் பண்ணிக்குவோம். அது கொஞ்சம் கஷ்டப்படுது. என்னென்னா ஒன்று ஏஜ் ப்ராப்ளம்,
ரெண்டாவது இது இந்த குட்டிங்களுக்கு அப்பா பார்த்தீங்கன்னா அது வயிற்றில் இருக்கிற குட்டிக்கு அப்பா பார்த்தீங்கன்னா இந்த கிடா இதனுடைய சைஸ் அண்ட் வெயிட் கொஞ்சம் ஹெவி. ஸோ அதனுடைய குட்டிங்களும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா. நான் வந்து ஒரே ஒரு நாட்டாடு மட்டும்தான் என் பண்ணையில் வச்சுருக்கேன். என்ன ரீசன்னா வந்து கேட்பாங்க, எதனால் நீங்கள் நாட்டாடு வச்சுக்கல, எதனால் நீங்கள் இந்த மாதிரியான கொஞ்சம் பெரிய ரக ஆடுகளை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதை வந்து அந்த டிஃப்ரென்ஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த நாட்டாட்டை வச்சுருக்கேன். எனக்கு நாட்டாட்டு கிடா என்கிட்ட கிடையாது. ஸோ நான் வந்து இருக்கிற நார்த் இந்தியன் ப்ரீடில் ஏதோ ஒரு கிடாய் தான் இதுக்கு மேட் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்குது. நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோமே பண்ணைகள் ஆரம்பிக்கிறத பற்றி. நான் என்னோடய என்கொயரியில் நான் பார்த்த வரைக்கும் அதிகப்படியான பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதா சொன்னவங்க வச்சுருக்கிற ஒரு ப்ரீடு பார்த்திங்கன்னா தலைச்சேரி போயர் கிராஸ் தலைச்சேரி பெட்டைகள் போயர் சுத்தமான போயர் ஆடு, போயர் கெடா ஆடு இது வச்சுருக்காங்க. ஸோ சக்ஸஸ் ஆனவங்க சொன்னது. அதே மாதிரி அந்த 25 பண்ணை நான் விசிட் பண்ணதில் ஃபெயிலியர் ஆனவங்களை கேட்டதும் அவங்களும் சேம் ப்ரீட் ஆஃப் கோட்ஸ் தான் அவங்களும் சொல்கிறாங்க. தலைச்சேரி தான் வச்சுருந்தோம், போயர் கெடா தான் வச்சுருந்தோம், லாஸ் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ஓகேங்களா. இந்த சக்ஸஸ் ரேஷியோ நான் சொல்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு. ஒரு சுத்தமான நிம்கரில் சர்டிஃபை பண்ண ஒரு போயர் கெடா வாங்குறீங்க ஒரு 50 கிலோ இல்லைன்னா 1 lakh rupees இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. மினிமம் 75, அதுக்கு கீழே கிடைக்காதுங்க. ஓகேங்களா. இது நான் என்கொயரி பண்ணி நான் தெரிஞ்சிட்ட வரைக்கும் நிம்கர்லேருந்து சர்டிஃபைடோடு வாங்கினீங்கன்னா 50 to 60,000 ரூபா. கொஞ்சம் சின்ன சைஸு 50 கிலோவுக்கு மேலே நல்ல ஏஜ்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு 50 to 60,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஓகேங்களா. அந்த கெடாயினுடைய லைஃப் 10 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம், அதனுடைய இதை பொறுத்து. ஸோ ஒரு நிமிஷம், டெலிவரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம கேப்சர் பண்ணிக்குவோம். மீன் டைம் இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமே. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே டெலிவரி ஆகிடும். ஓகேங்களா. இது வந்து இந்த கூண்டு பார்த்திங்கன்னா ஆடும் கிடாயும் மேட் ஆகிறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஏதோ மேட்டிங்கில் இருக்குது, ஏதோ ஒரு ஆடு ஹீட்டில் இருக்குன்னா நான் இந்த கூண்டுக்குள்ளே போட்டு கதவை சாத்திடுவேன், கிடாயும் ஆட்டையும். சரி, இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், நம்ம அகெயின் கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா. ஸோ இந்த சக்ஸஸ் ஆன ஆடுகள், இன்னொரு பக்கம் ஃபெயிலியர் ஆன ஆடுகள் என்னென்னு கேட்டால் 50,000 ரூபாய்க்கு நான் கெடா எடுக்கிறேன், திரும்ப வந்து 50 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி 1.5 லட்சத்துக்கு கெடா வாங்கினவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கெடா எடுத்துகிட்டு வரோம், நான் எங்ககிட்ட யாருமே குட்டிங்க வாங்குறதில்ல. ஸோ ஆனால் வந்து நாங்கள் போய் பார்த்த இடம், ட்ரைனிங் எடுத்த இடம்லாம் நாங்கள் அவ்வளோக்கு விற்கிறோம், இவ்வளோக்கு விற்கிறோம், கேஜி 400 500க்கு விற்கிறோம், பியூர் போயர் 2000க்கு விற்கிறோம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பட் நாங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்ககிட்ட யாருமே எடுக்கலை அப்படிங்கிற ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் அனலைசிஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அவங்க அந்த குட்டிகளை என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட ஒரு 100 ஆடு வச்சு அவங்க ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவங்க அந்த குட்டியை என்ன பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த குட்டிங்கெல்லாம் எங்கே போகுது, அது யாருக்கு விற்கிறாங்க, அதை முதல்ல பாருங்கள். இட்ஸ் எ பர்ஃபெக்ட் டெலிவரி. நம்ம எதுவும் அதை டச் கூட பண்ண வேண்டியதில்லை. இந்த ஆடு பொறுத்த வரைக்கும் அதுவே டெலிவரி பண்ணிக்கும் எப்போவுமே. இந்த ஆட்டில் ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய கிடாயை கொண்டு வந்து சேர்த்துனாலும் நான் பியூர் போயர் கூட இதுக்கு மிக்ஸ் பண்ணி பார்த்துருக்கேன். குட்டிங்க பார்த்திங்கன்னா இதனுடைய ஜீனில் தான் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் ஒரு 10-12 முறைக்கு பக்கமாக குட்டி போட்டிருக்கேன். நான் முதல்ல இனிஷியலாக நாங்கள் நாட்டாடு வச்சுருந்தோம் 10 வருஷத்தில். அது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 முறை கூட போட்டிருக்கேன் ஆன் டைமுக்கு.
ஓகேங்களா. அது கரெக்டாக ஒரு 25-30 நாள்லேயே ஹீட்டுக்கு வந்து கிடாய்க்கு சேர்ந்துடும். அந்த மாதிரி இப்போ ஏஜ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் தான் கிடைக்குது டெலிவரி. குட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுது. ஆக்சுவலாக நான் கை வச்சு எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ லெட்ஸ் see. குட்டி கிட்டத்தட்ட தலை வெளியில் வந்துருச்சு. இது நம்ம ஹெல்ப் பண்ணலாம், ஜஸ்ட் ஒன்றும் பெரியது இல்லை. முதல்ல இந்த மாதிரி ஃபேஸில் ஒட்டுறது டக்குன்னு எடுத்து விட்டுருங்க, வேலை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா ஒரு மேல் தான் பிறந்திருக்கு. அப்படின்னு ஒரு குட்டி போடலாம் அல்லது போடாமலும் ஒரு குட்டியோடு நின்றுடலாம், ஏன்னா பிகாஸ் ஆஃப் ஏஜ். குட்டி நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. நான் மேக்ஸிமம் இப்படி தான் க்ளீன் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா குட்டியோட எடை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 2 கிலோ வரலாம். அப்புறமா எடை போட்டு பார்த்துக்கலாமே நம்ம என்ன இதுன்ட்டு. பார்த்துக்கோங்க, டெலிவரி ஆகிடுச்சு. குட்டி வந்து நார்மலாக ஒரு நாட்டு ஆட்டுக்கு பிறக்கிறதோட இது கொஞ்சம் பெரிய சைஸாக தான் பிறந்திருக்கு. காதுங்களும் பார்த்திங்கன்னா ஆட்டோட காது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வெத்தலை மாதிரி கொஞ்சம் அழகான காதோடு தான் பிறந்திருக்கு ஒரு கிடா குட்டி. இதுதான் அப்பா, அதுக்கு இவர் தான் ஃபாதர் பார்த்துட்ருக்காரு. மேபி இன்னொரு குட்டி போடலாம், டெலிவரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பார்க்குறேன். கண்டினியூ பண்ணுவோம் நாம் அடுத்த டெலிவரி வர வரைக்கும். எதில் விட்டேன்? ஆட்டுக்குட்டிங்க சேல் ஆகலைன்னு சொல்கிறாங்க, லாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆட்டுக்குட்டிகள் வந்து போயர் வந்து நல்லாயிருக்கு, தலைச்சேரி நல்லா இருக்குன்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க. நான் ஒரு 20 எடுத்துகிட்டு வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு போயர் கடை வாங்கினேன், போயர் கிராஸ் வாங்கினேன். கடைசியாக அதுங்களும் குட்டி போட்டுச்சு, நல்ல ஈல்டு இருந்தது, ஆனால் யாருமே வாங்கலை அப்படின்றாங்க. ஸோ முதல் விஷயம், உங்களோட இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் எதுக்காக ஆர்டர் பண்ண தொடங்குறீங்க? அல்டிமேட் பர்பஸ் என்ன? என்னோடய பர்பஸ் வந்து எனக்கு எவ்வளோ பெரிய ஆர்டர் இருந்தாலும் எவ்வளோ இது இருந்தாலும் நான் எண்ட் ஆஃப் த டே மீட்டுக்கு தான் சேல் பண்ணுவேன். ஸோ உங்களுக்காக கிளாஸ் எடுக்கிறவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ப்ரீடிங் பேர்ஸ் விற்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய மார்க்கெட்டில் ஓப்பனிங் இருக்குது. அவங்க அதை வச்சு தான் அவங்க டார்கெட். ஸோ 400க்கும் விற்கிறாங்க, 500க்கும் விற்கிறாங்க, 2000, 3000, 4000 வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். பியோர் போயர் 100 kg இருந்தால் 4000 ரூபா பர் கேஜின்னு கொடுக்குறாங்க. ஓகேங்களா. இது வந்து கோயம்புத்தூர் சைடில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த லாஸ் ஆனவங்கக்கிட்ட நான் பேசின வரைக்கும் அவங்க சொன்னது, நாங்கள் வந்து அங்கே ட்ரைனிங் அட்டன் பண்ணோம், இங்கே ட்ரைனிங் அட்டன் பண்ணோம், கவர்மெண்ட்டில் ட்ரைனிங் அட்டன் பண்ணோம் கால்நடை வளர்ப்பதில். அவங்க வந்து தலைச்சேரி போயர் தான் சிறந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. எண்ட் ஆஃப் தி டே எங்களால் சேல் பண்ண முடியல அப்படின்றாங்க. நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பண்ணைய ஆரம்பிங்க. எதுக்காக உங்களுக்கான பண்ணை? நீங்கள் கறிக்கு ஆடு விற்க போகிறீங்களா, இல்லை வளர்க்குறவங்களுக்கு ப்ரீடிங் பேர் சப்ளை பண்ண போகிறீங்களா? என்னோடய பர்பஸ், என் பண்ணையில் நான் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் 90% கறிக்கு தான் ஆடுங்களை கொடுத்துருவேன். ஓகேங்களா. என்னோடய சைஸ் பார்த்திங்கன்னா 20 கிலோலேருந்து 40 கிலோக்குள்ளே கசாப்புக்காக கொடுத்துருவேன். ப்ரீடிங் பேர்னு கேட்குறவங்களுக்காக பெட்டைக்குட்டிங்களை நிறுத்தி அவங்க 100% எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் அவங்களுக்கு ஆடு கொடுப்பேன். ஓகேங்களா. பெட்டைக்குட்டிங்களை மேக்ஸிமம் நான் ஒரு 5 போகம் 6 போகத்துக்கு ஒரு சில ஆடுங்களை நிறுத்துவேன். அதுக்கப்புறம் அதை வேறு ஆள் கொடுத்துட்டு பிறக்கிற பெட்டைக்குட்டிங்களை ஸ்டாப் பண்ணி அதுலேருந்து நான் வந்து என் பண்ணைக்கான ஆடுங்களை நான் தேர்ந்தெடுத்துக்கிறது. சில ஆடுகளை நான் எனக்கு பிடிச்சிருந்தா வெளியில் விலை கொடுத்து கூட நான் வாங்குவேன், இந்த மாதிரி. ஸோ
எதனால் லாஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து நாங்கள் அவ்வளோக்கு விற்கிறோம், இவ்வளோக்கு விற்கிறோம், நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு ட்ரைனிங்கில் சொல்கிறாங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு ஆட்டு பண்ண ஆரம்பித்தோம், எங்களால் விற்க முடியல. அவங்க விற்கிறது ப்ரீடிங் பேர்ஸ், அதாவது உங்களை மாதிரி பண்ணை ஆரம்பிக்கணும்னு சொல்கிற நண்பர்களுக்காக அவங்க ஆடுகளையும் கிடாய்களையும் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அதே மாதிரி தயார் பண்ணி உங்கள்கிட்ட மார்க்கெட் இருக்கா அதை பார்க்கணும். உங்கள் ஏரியாவை சுற்றி எந்த மாதிரி ஆடு சேல் ஆகுது அதை பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவை சுற்றி இருக்கிற ஆடுகள் எதுக்கு விற்கிது, உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி ஆடுகள் கறிக்கு போகுது. இப்போ என்னோடய ஏரியாவில் நாட்டு ஆடுங்க தான் அதிகமாக கறிக்கு எடுப்பாங்க. அதே கசாப்புக்காரர் என் பண்ணையில் இருக்கிற ஆடுகளை எடுத்துடுறாங்க. ஏன்னு சொன்னால், நான் வந்து இப்போ இந்த என்கிட்ட இருக்கிற கிடாய்களை வளர்த்துனா, இந்த கிடா மாதிரி இந்த கிடா என்னுடைய ஏஜ் பார்த்திங்கன்னா 5 வயசு ஆகுது. இதனுடைய எடை 93 கிலோ இருக்குது இன்றைக்கி. ஓகேங்களா? நான் இருக்கிற கிடாய்களை வளர்த்தா அதே சைஸுக்கு என்னால் கிடாய்களை கொண்டு வர முடியும். மினிமம் 60 கிலோவுக்கு மேலே கொண்டு வர முடியும். ஸோ என்கிட்ட இருக்கிற எந்த ஒரு கசாப்பு கடை கஸ்டமரும் யாரும் அதை வாங்க மாட்டாங்க. ஸோ என்னோடய மேக்ஸிமம் சைஸ் பார்த்திங்கன்னா, இந்த கிடா வந்து 35 கிலோ இருக்குது. இந்த புள்ளியாக இருக்குங்க இல்லைங்களா, இந்த கிடா 35 கிலோ இருக்குது. இது நான் 350 ரூபா சொல்லிகிட்டு இருக்கேன். கசாப்புக்காரர் 300 ரூபாய்க்கு எடுத்துக்குவார். கேட்டார், இன்னும் வந்து பிடிச்சிட்டு போகல. அதே மாதிரி இந்த கிடா வந்து என்னோடய ஃபார்முக்காக நான் போய் வெளியிலேருந்து 12,500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். இது 22 கிலோ தான் வெயிட் இருக்குது. 2.5 மாதத்து குட்டி தான் இது. 22 கிலோ எடை இருக்குது. பியோர் சோர்ஜோ ஒயிட்டு. எனக்கு பிடிச்சிருந்தது, நான் காசு கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வளர்த்துனா நான் வந்து ஒரு 100 கிலோ வெயிட் கெயின் பண்ணலாம், இதிலேருந்து ஈல்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கெடா குட்டி இந்த குட்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 2.5 மாதம் ஆகுது. இது வந்து எனக்கு தேவையில்லை, நான் வந்து கேஸ்ட்ராக்ஷன் பண்ணி விட்டேன். அதாவது காய் அடிச்சிட்டேன், தமிழில் சொல்ல போனால் காய் அடிச்சாச்சு. இது வந்து இன்னும் ஒரு 30 கிலோ சைஸ் வரத்துக்குள்ளே யாராவது கசாப்புக்காரர் கேட்டால் நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? நான் வந்து யாராவது எனக்கு வந்து ப்ரீடிங்காக எனக்கு கிடா வேணும்னு கேட்டிருந்தா அதை நிறுத்தி நான் ஒரு 40 கிலோ சைஸ் வளர்த்து நான் ஒரு 15,000 ரூபாய்க்கு நான் கொடுப்பேங்க. ஓகேங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, அங்கே பாருங்கள், ஒரு போயரையும் சிரோகியும் கிராஸ் பண்ணி எனக்கு பிறந்த ஒரு மேல் கிடா அங்கே நிற்கிது பாருங்கள். ஓகேங்களா? இந்த குட்டிங்க பார்த்தீங்கன்னா போயருக்கும் சிரோகிக்கும் பிறந்த பெண் குட்டிங்க. இது வந்து சனையாக இருக்குது. 1 வருஷம் கம்ப்ளீட் ஆகி சனையாக இருக்குது. இன்னும் ஒரு 1 மாதத்தில் குட்டி போட்டுரும். சேம் இதுவும் 1 இயர் கம்ப்ளீட் ஆகி இப்போ தான் மேட் ஆகிருக்கு. இந்த பீட்டில் கிடாய்க்கே தான் நான் சொன்ன மேட் ஃபார்முக்காக வச்சுருக்கிற கிடா வந்து இது தாங்க. ஓகேங்களா? இந்த கிடா என்னுடைய அல்டிமேட் பர்பஸ் நான் வளர்த்திட்ருக்கேன். அது இப்போ 33 கிலோ இருக்குது. அதனுடைய ஏஜ் 3.5 மாதம் ஆகுதுங்க. நல்ல வெயிட் கெயின் இருக்குது. இதை ஒரு ஃபார்முக்கு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல தரமான குட்டிகள் பிறக்குன்ற ஒரு காரணத்துக்காக இந்த கிடாயை ஒருத்தர் பார்த்துட்டு இதை வச்சுருங்க, எவ்வளோ ரேட்னாலும் நான் எடுத்துக்கிறேன் எனக்கு சொல்லிட்டார். அதனால் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். தேவையில்லைன்னா நான் கசாப்புக்கு உடனே கொடுத்துருவேன். இதுதான் எனக்கான கண்டிஷனுங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நீங்கள் ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே உங்களுடைய மார்க்கெட் என்ன நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சிரோகி கிடா வந்து விற்காது, போயர் கிடா விற்காது, போயர் ஆட்டுக்குட்டி விற்காது அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய சைஸ் என்னங்கிறது தான் அங்கே மார்க்கெட். இப்போ இந்த ஆடு பார்த்திங்கன்னா இன்றைய மதிப்பு இது வந்து 40,000 ரூபா ஆகுதுங்க. இந்த போயர் ஆடு இது நான் ஒன்று ஃபார்மில் இருக்குனுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். 4-5 ஆடு வச்சுருந்தேன். அதுங்கெல்லாம் வந்து தீனி வந்து மற்ற ஆடுகளை விட 2 மடங்கு ஜாஸ்தியாக எடுக்குதுன்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இது ஒன்று மட்டும் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இதனுடைய வயசு 3.5-4 வயசு ஆகிடுச்சிங்க. ஓகேங்களா? அதுக்காக வச்சுருக்கேன். செகண்டரி திங், உங்களுடைய ஃபார்ம் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறத முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நான் எந்த ஒரு ஆட்டையுமே கசாப்பு கடையில் எந்த போயர் ஆட்டையும் எந்த ஒரு தலைச்சேரி ஆட்டையும் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஓகேங்களா? ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது பண்ணை டு பண்ணை தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டுருக்கு. இது வரைக்கும் எங்கேயும் மீட்டுக்காக கடைக்கு வரல. ஸோ சீக்கிரமாக அது கடைக்கு வரணும். கூடிய சீக்கிரம் வந்துடும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆடுகள் இருக்கோ அல்டிமேட் கோல் எண்ட் ஆஃப் த டே அது கசாப்பு கடைக்கு தான் வரணும். வேறு வழி கிடையாதுங்க. ஸோ உங்களுடைய டார்கெட் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணைகளை தொடங்குங்க. அதே மாதிரி அதிகப்படியான லாஸ் ஆன பண்ணைகள் வேறு இடத்துல லாக் ஆகிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் லாஸ் ஆனாங்கன்னா, அல்டிமேட்டாக ஸ்டேஜ் போட்டு ஆடுங்களை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்காக அவங்க வந்து போட்டாங்க. ஸ்டேஜோட காசு மட்டுமே 10 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா, மினிமம் 5 லட்சம், மேக்ஸிமம் 13 லட்சத்துக்கு ஸ்டேஜ் போட்டவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க அந்த ஸ்டேஜ் போட்ட காசை வந்து இதில் நம்ம இதில் ஏற்றிட்டாங்க.
ஆட்டு மேலே ஏற்றி விலையை பிரித்து அவங்க வந்து கிலோ 400-500 சொல்கிறாங்க. அது யாரும் வாங்க மாட்டாங்க. முதல் விஷயம், ஸ்டேஜ் போடாதீங்க. ஆடுகளை தரையில் விட்டு வளர்க்கணும். ரீசன் பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜ் போட்ட ஆட்டை 2 நாளைக்கு கூட நீங்கள் உள்ளே போய் ஆடு எப்படி இருக்குன்னு பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அது எந்த தொந்தரவும் இல்லாமல் புழுக்க கீழே விழுந்துரு, தண்ணி கீழே விழுந்துரு. ஆனால் தரையில் விடுற ஆடுகளை நீங்கள் தினசரி பராமரித்தே ஆகணும். தினசரி உங்கள் கட்டுத்தரைகளை கூட்டி க்ளீன் பண்ணியே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆடுகளை பார்ப்பீங்க, நம்ம மாட்டில் என்ன குறை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம ஆடுகளுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு பண்ணையில் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். நீங்கள் வந்து எந்த காலத்துலேயும் நீங்கள் ஸ்டேஜ் போட்டு வச்சுட்டு கிலோ 500 ரூபாய்க்கு ஆடு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எனக்கு விற்கலைன்னா கண்டிப்பாக விற்காதுங்க. நான் உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, முதல்ல அனாலிசிஸ் பண்ணுங்கள். ஒரு 10 பண்ணைகளை பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்கிற பண்ணைங்களை. எத்தனை பேர் ஸ்டேஜில் இருக்காங்க, அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறவங்க எத்தனை பேர் தரையில் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் ஓனர் இருக்காங்க, எத்தனை பேர் ஆள் போட்டு பார்த்துட்ருக்காங்க. முக்கியமாக அந்த மாதிரி பெரிய வகை ஆட்டு பண்ணைகளை வச்சுருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் அனாலிசிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் அனாலிசிஸ் பண்ண வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுற எல்லோரும் பணம் வந்து அல்டிமேட் மணி கையில் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அது ஒரு பெரிய ஆட்டு பண்ணைங்கிறத ஒரு பெரிய இதாக அவங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி தான் அவங்க கையில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கனால அவங்களுக்கு அதில் லாஸ் அண்ட் ப்ராஃபிட் அதில் ஒன்றும் பெருசாக அவங்க கணக்கு போட்டு பார்த்துக்கிறதுல அவங்களுக்கு வேறு தொழில் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அவங்க இதையும் ஒரு பொருட்டாக பார்க்காம பண்ணிகிட்ருக்காங்க. பட் சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. சில பேர் வந்து ஓப்பனாக என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் 13 லட்ச ரூபாய்க்கு ஸ்டேஜ் போட்டிருக்கேன், பட் அந்த காசை நான் ஆட்டில் எதிர்பார்க்க முடியாது. ஓப்பனாக சொல்லி அவங்க தெரிஞ்சு அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் எந்த ஆடு விற்கும், நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இந்த ஆட்டை வளர்க்க போகிறீங்க, இனிஷியலாக வந்து என்ன ப்ரீடு வளர்க்க போகிறீங்க. நான் வந்து என்னோடய அல்டிமேட் கோல், நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி பார்க்குறது சிரோகி ஆடுகளை தான் நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி பார்ப்பேன். என்ன காரணம்னா, எனக்கு அதில் பிறக்கிற குட்டிங்கள் வந்து 3 மாதத்தில் அதை வந்து மினிமம் 30 kg கூட என்னால் கொண்டு வர முடியும். ஒரு குட்டி போட்டிருந்தா. 2 குட்டி இருந்தால் குறைஞ்சது ஒரு 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா 2 குட்டியும் 15 to 18 கிலோ சைஸில் என்னால் பார்த்துட முடியும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு என்ன ஒரு ரீசன் பார்த்திங்கன்னா, அதில் இருக்கிற மில்க் ஈல்டு நான் வேறு எதுலேயும் பார்க்கல. அதாவது நார்மலாக நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கான ஆடுகள். அதே மாதிரி மில்க் ஈல்டில் ஹைன்னு பார்த்திங்கன்னா பீட்டல் வந்து ரொம்ப ஹை மில்க் ஈல்டோடு இருக்குது. நான் நேர்லேயே விசிட் பண்ணியிருக்கேன் நிறைய பண்ணைகளை. பீட்டலோட மில்க் ஈல்டு வேறு எந்த ஆடும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி சிரோகியோட குரோத் வந்து வேறு எந்த ஆடும் கொடுக்க முடியாதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நம்ம பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியது. எனக்கு சிரோகி சக்ஸஸாக இருக்குது, நான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? காலை மதிச்சுட்டு பாரு. ஸோ இந்த கெடா குட்டி கூட கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது, முதுகு குழி விழுந்து. பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் இந்த வீடியோ இந்த ஆட்டையும் கவர் பண்ணிவிட்டு எடுக்கிறனால ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னால் கொடுக்க முடியல. ஸோ இருக்கட்டும், அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நல்லா பார்த்துக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோ பார்த்திங்கன்னா, இந்த ஆட்டினுடைய டெலிவரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது டெலிவரி ஆச்சுன்னா கரெக்டாக இதையும் கவர் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. யூடியூப்பில் இந்த வீடியோ பாருங்கள், உங்களோட அனாலிசிஸ் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், எந்த காலத்துலேயும் ஸ்டேஜ் போட்டு ஆடு வளர்க்கலான்னு நினச்சிடாதீங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஃபெயிலியரான ஒரு மாடல். நான் ஆஸ்திரேலியாவில் சில ஃபார்ம்ஸ் வந்து சில நண்பர்களை வச்சு நான் போய் விசிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால் நேரடியாக போக முடியாது, அந்தளவுக்கு என்கிட்ட மணி கெப்பாசிட்டி கிடையாது. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் இருக்காங்க, அவங்க ஆஸ்திரேலியா போயிருக்காங்க. ஸோ அவங்க ஏகப்பட்ட பண்ணைகளை போய் விசிட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற நண்பர்களை நான் போய் பார்க்க சொல்லியிருக்கேன். அங்கே வந்து பலாயிரம் ஏக்கர் மேய்ச்சல் நிலம் இருக்குது. அவங்களே வந்து ஸ்டேஜ் போட்டு ஆடு வளர்க்கல. அவங்க வந்து ஸ்டேஜ் போட்டு ஆடு வளர்க்கலைங்க. என்ன காரணம் பார்த்திங்கன்னா, அவங்க மேய்ச்சிட்டு வந்து அடைச்சி வச்சுட்டு ஃபார்மை இந்த மாதிரி அடைச்சி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எந்த காலத்துலேயும் அவங்க வந்து ஸ்டேஜ் போட்டு வளர்க்கல. அவங்களுக்குலாம் கவர்மெண்ட் அவ்வளோ சப்சிடிஸ், அவ்வளோ நிறைய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க ஸ்டேஜ் போட்டு வளர்க்கல, தரையில் தான் வளர்க்குறாங்க. அவங்க ஆள் போட்டு க்ளீன் பண்ணுறாங்க. அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கே ஓனரே ஃபார்மில் வந்து ஆடு மேய்க்கிறாங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா. ரெண்டாவது, ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறவங்க ஆலோசனை கேளுங்க, தப்பே இல்லை. பல பேர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய ஆடுகள் தீனி எடுக்கிற முறையுமே நான் வித்தியாசமாக தான் வச்சுருக்கேன்.
நான் வந்து ஒரு பெரிய தேக்ஸால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சிருவோம். வேணுங்கிற தண்ணியை குடிச்சிட்டு அது அடியில் இருக்க தவிடு புண்ணாக்கு எல்லாத்தையும் சண்டை போட்டு சாப்பிட்டுக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் சரி விகிதமாக பிரித்து வச்சு ஒன்றொன்றையும் ஃபீட் பண்ணிடலாம். நம்மளால் எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாதுங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அப்படிங்களா? முதல்ல வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜ் போடுற அட்வைஸை கவர்மெண்ட்டே முதல்ல நான் அதை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு இருக்குங்க. ஏன்னா நானும் பல ட்ரைனிங்ஸை போய் பார்த்துருக்கேன். நான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சரி என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கவர்மெண்ட் தே டோன்ட் ஹேவ் அ ப்ராப்பர் டேட்டா அபவுட் கோட் ஃபார்மிங். அவ்வளோதான் நான் ஒரே வார்த்தையில் சொல்லுவேன். அவங்கக்கிட்ட ஒரு சராசரியான ஒரு முறைப்படியான ஒரு தகவல்களே கிடையாது. யாரோ 4 பேர் சக்ஸஸ் ஆன ஃபார்மை போய் பார்த்துட்டு அவங்க வந்து ஆஹா ஓஹோன்னு இந்த ஸ்டால் ஃபீட் மெத்தட் ஐ திங்க் ஸோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சால் பார்த்துட்டு அதை ப்ரொமோட் பண்ணாதீங்க. ஃபெயிலியர் ஃபார்ம்ஸை நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் சக்ஸஸ் ஃபார்ம்ஸை போய் விசிட் பண்ணுங்கள், எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து போயர் தான் வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. சப்போஸ் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். போயரோட ஹையஸ்ட் வெயிட் பார்த்திங்கன்னா 110 கிலோ வருதுங்க. ஸோ அகைன் நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு நார்த் இந்தியன் ப்ரீடை கொண்டு வந்து நம்ம சவுத் இந்தியாவில் டெவலப் பண்ணிங்கன்னா இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 35,000 தான் வருது. இந்த ஒரு 90 கிலோ இருக்கிற ஒரு மேல் வாங்கினீங்கன்னா 35,000 தான் வருது நார்த் இந்தியாவில். இங்கே கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு ஒரு 5,000 வச்சுட்டிங்கன்னா கூட ட்ரெயினில் ஈஸியாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து ரொம்ப காஸ்ட் எஃபிஷியன்ட் அண்ட் அதே வெயிட் கெயின் இருக்குது, அதே மில்க் ஈல்டு இருக்குது. ஸோ நம்ம ஏன் சவுத் ஆஃப்ரிக்காலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ இருந்து கொண்டு வந்து போயரை ட்ரை பண்ணணுன்னு இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட் அஃபீஷியலுமே அனாலிசிஸே பண்ணலை. ஓகேங்களா? வெயிட் கெயின் மில்க் ஈல்டுன்றாங்க. த சேம் திங் அவைலபிள் இன் தி நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ். ஓகேவா? அதே மாதிரி அது நம்ம ஊர் மீட்டு, அது வந்து ஃபாரின் மீட்டு. ஏன் நம்ம ஃபாரின் நமக்கு எப்போவுமே இந்த வெளிநாட்டு மேலே ஒரு மோகம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, இந்தியாவை விட. அது வந்து நான் இப்போ பார்த்த வரைக்கும் அதுதான் நிறைய ஃபெயிலியர் ஃபார்ம்ஸ்க்கான ரீசன். ஓகேங்களா? அதே மாதிரி சில ஆடுகள் காது வளர்த்தியாக இருக்கும், ஜமுனா பாரின்னு சொல்லிட்டு. அது வந்து அடுத்த வீடியோவில் ஆடுகள்ன ரகங்கள் அது வந்து என்னென்ன அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குங்கிறத தனியாக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ அது பார்ப்போம் நம்ம சவுத் இந்தியாவுக்கு சூட் ஆகிற மாதிரி. ஸோ ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னோடய வீடியோ பாருங்கள். என்னுடைய தொலைபேசி எண் வந்து 9036611255 903666 211 255 9036611255. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் சிறந்த முறையில் அட்வைஸ் தான் வழங்குறேன். நான் எந்த சார்ஜஸும் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து என்னோடய ஃபார்ம் எப்போ வேணால் விசிட் பண்ணலாம். நான் வந்து சிறிய அளவில் தாங்க வச்சுருந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா என்கிட்ட மினிமம் எப்போவுமே 40 ஆடுங்க பண்ணையில் இருக்கிற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நிறைய குறைச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 25 ஆடுகள் தான் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் சேலம் மாவட்டம் அரியானூர் வீரபாண்டி. என்னோடய இடத்துக்கு வரணுன்னா நேராக சேலம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா விநாயகா மிஷன்ஸ் ஹைடெக் ஹாஸ்பிட்டல், விம்ஸ் ஹாஸ்பிட்டல்னு போர்டு போட்டிருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டரில் ஒரு ரயில்வே ட்ராக்கு. அதாவது அந்த ரயில்வே ட்ராக்கினுடைய பாலத்துக்கு அடியே பூந்து வந்தீங்கன்னா 1/2 கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாம். ஸோ அங்கே தான் எங்கள் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற தீனி, அதாவது ஒரு பெரிய கடலைக்கொடி, ஒரு 50,000 ரூபாய்க்கு கடலைக்கொடி வாங்கியிருந்தோம். இதுதான் கடைசி கிளைமேக்ஸில் இருக்குது. ஸோ இப்போது இன்றைக்கி தான் மழை, ஆக்சுவலாக இன்றைக்கி தான் மழை பெஞ்சு கொஞ்சம் எல்லாம் பசுமையாக தெரியுது. ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால நான் நிறைய ஆடுகளை கொடுத்துட்டேன். ஃபீட் அதிகமாக எடுக்கிற ஆடுங்களாக பார்த்து பிரித்து கொடுத்துட்டேன். ஸோ அது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து உங்களால் எவ்வளோ மணி கெப்பாசிட்டி அதை ஹோல்ட் பண்ணி அதுக்கு தீனி கொடுத்து வச்சுட்டு உங்களால் லாபம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த வரைக்கும் தான் ஹோல்ட் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து ஹோல்ட் பண்ண முடியலன்னா ஆடுகளை கரெக்டாக விற்றுறணும், அவ்வளோதான். அதுதான் ஒரே டார்கெட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லை நான் வாங்கின வேலை கிடைக்க வரைக்கும் வச்சுருப்பேன்னா உங்களுக்கு தான் லாஸ், வெயிட் குறைய. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஆடு இன்னொரு குட்டி போடுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். உறுதியாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இல்லைனாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அது படுக்க ட்ரை பண்ணுறது இன்னொரு குட்டி போடுறதுக்காக தான். ஸோ நான் பாஸ் பண்ணுற வீடியோவை இன்னொரு குட்டி போட முடிஞ்சால் கண்டினியூ பண்ணிக்கலாம்.